Chandru Maths. என்னோட பேர் வெள்ளத்துறை. என்னோட ஏஜ் 20 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகி எக்ஸாக்டாக 1 மந்த் ஆகுது. ஆன்கோயிங் 21. என்னோட குவாலிஃபிகேஷன் BEE ஃபைனல் இயர் பண்ணிகிட்ருக்கேன். நான் செலக்ட் ஆகிருக்க போஸ்ட் வந்து அசாம் ரைபிள்ஸ் பேராமிலிட்ரி ரேடியோ ஆப்ரேட்டர் லைன் ஹவில்தார் ரேங்க்கு செலக்ட் ஆகிருக்கேன். என்னோட ஊர் வந்து காட்டுப்புறம். கூகுள் மேப்லேயே இந்த ஊர் கிடையாது. ஒரு 54 ஹோம் தான் இருக்குது. ஒரு 54 வீடு தான் இருக்குது. எந்த ஒரு பேசிக் அடிப்படை வசதி எதுவுமே கிடையாது. ஒரு ஸ்கூல், ஒரு எலிமெண்ட்ரி ஸ்கூல், பஸ் வசதி எனக்கு தெரிஞ்சு எங்கள் ஊரில் பஸ் இதுவரை வந்ததே கிடையாது. அந்த மாதிரி ஒரு ஊரில் தான் அந்த மாதிரி ஊரில் தான் நான் இருந்துகிட்ருக்கேன் இப்போது. தென் ஃபேமிலின்னு பார்த்தா என் கூட அண்ணா இருக்காங்க. அண்ணா ஒர்க் எதுவும் போகிறதில்ல, ஒரு சின்ன இன்சிடென்ட்னால. அப்பா பற்றி சொல்லவே தேவையில்ல. அம்மா மட்டும்தான் டெய்லி வேலைக்கு போகிறாங்க. அதை வச்சு தான் ஹோல் ஃபேமிலி அம்மா ரன் பண்ணிட்டு வராங்க. ஃபேமிலின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லோ கிளாஸ் ஃபேமிலினே சொல்லலாம். மிடில் கிளாஸ் கூட தேவையில்ல, ரொம்ப லோ கிளாஸ்னே சொல்லலாம். எப்படின்னா ஒரு 6 இயர்ஸ்க்கு முன்னாடி கட்டின வீடு இது. அதுக்கு கூட அம்மா இப்போ வர இன்ட்ரெஸ்ட் கட்டிகிட்டு தான் இருக்காங்க. அப்பா அடித்த பெயிண்ட்டு தான் இப்போ வரைக்கும் அந்த பெயிண்ட்டு அப்படியே அடித்ததே இல்லை. ஹோமோட பேக் டோர் இப்படி தான் இருக்குது. இந்த ஒரு சுச்சுவேஷனில் தான் நாங்கள் பேக் டோர் இருக்குது. மழை தண்ணி வந்தால் கூட அந்த சைடு நாங்கள் தார்பாயை போட்டு அடைச்சிக்கிறோம். அந்தளவுக்கு தான் ஃபேமிலி இருக்குது. ஃபேமிலி இப்படி இருக்கிறதுனால நான் ஒரு 14-15 ஏஜ்லேயே நான் செல்ஃபாக வேலை போய் ஆரம்பித்து என்னோடய தேவைகள் நானே பூர்த்தி பண்ண ஆரம்பிச்சுக்கிட்டேன். ஒரு 9th 10thலேயே எல்லா வேலைக்குமே போக ஆரம்பிச்சிட்டேன். விறகு வெட்ட போயிருக்கேன், மண் சுமக்க போயிருக்கேன், நாற்று சுமக்க போயிருக்கேன், வைக்கலில் போயிருக்கேன், வரப்பு வாய்க்கால் கரும்புக்கு பட்டம் மாற்றுறது, எல்லா வேலைக்குமே போகாத வேலையில், அதாவது கிராமத்தில் கிடைக்கிற எல்லா வேலைக்குமே நான் அப்பவே போக ஆரம்பிச்சிட்டேன். அப்போத்துலேருந்தே என்னோடய தேவைகளை நானே பூர்த்தி செய்கிற அளவுக்கு வளர்ந்துக்கிட்டேன். அது எந்த அளவுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் அசாம் ரைபிள்ஸ் போகிறதுக்கு இங்கே வீட்லேயே ஒரு 5000 பர்ச்சேஸ் பண்ணேன். அடுத்து அங்கே ட்ராவல், அப் அண்ட் டவுன் ட்ராவலு, அடுத்து அவங்க 20 days ஸ்டே பண்ணியிருந்தோம். அதுக்கு ஃபுட் காஸ்ட்டு, ரூம் ரெண்ட்டு அப்படின்ட்டு எல்லாமே நானே செல்ஃபாக பார்த்துக்கிற அளவுக்கு அப்போத்துலேருந்தே என்னை தயார்படுத்திக்கிட்டேன். ஒரு 9th 10thலேருந்தே நான் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். அதெல்லாம் பொருட்படுத்தாமல் என்ன தான் நான் அப்போத்துலேருந்து வேலைக்கு போனாலுமே என்னோடய ஸ்டடியில் நான் கரெக்டான கான்சன்ட்ரேஷனில் இருந்தேன். ஏன்னா ஃபேமிலி ஃபினான்ஷியலாக அந்தளவுக்கு ஒன்றும் இல்லை. நம்ம தான் எல்லாமே செல்ஃபாக பார்த்துக்கிறணும் அப்படின்ட்டு. அப்பா வந்து ரொம்பவே குடிப்பாங்க. அது ரொம்ப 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 குடிப்பாங்க. 1000 ரூபாய்க்கு வேலை பார்த்தாங்கன்னா எக்ஸ்ட்ரா 500 கடன் வாங்கி குடிக்கிற மாதிரி தான். அப்படி ஒரு அப்பா தான். அம்மா தான் ஹோல் ஃபேமிலியே பார்த்துக்கிட்டு வராங்க. அண்ணாவும் அந்தளவுக்கு ஒரு இன்கமும் கொடுக்குறது இல்லை. அடுத்து படித்தது எல்லாமே கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படித்தேன். ஊர்லேயே ஒரு மட்டமான குடும்பம்னா என்னோடய குடும்பத்தை தான் சொல்லுவாங்க. அந்தளவுக்கு தான் ஃபேமிலி இருந்துகிட்டு இருந்துச்சு. தென் அதுக்கடுத்து என்னோடய ஃபஸ்ட்டு செலெக்ஷன் வந்து லடாக் போயிருந்தேன். லடாக் தான் என்னோடய ஃபஸ்ட்டு செலெக்ஷன். 41 FAD. ஆனால் அங்கே போய்ட்டு எதுவுமே நான் அட்டன் பண்ணலை. செலெக்ஷன் வந்து போஸ்ட்பண்ட் ஆயிடுச்சு. அந்த திரும்பி வந்தாச்சு. ஒரு 50,000 பக்கம் லாஸ் தான். அது கூட அண்ணோட பைக் அப்போ தான் அண்ணா புதுசாக பைக் வாங்கினா, அதை கூட அடை வச்சு தான் போயிட்டு வந்தோம். அடுத்து ஒரு நாள் வைக்கலிட்டு இருக்கும்போது தான் காலேஜ் ஃபஸ்ட் இயர் படிக்கிறப்போ மார்ச் மந்த்ஸ் பக்கம் வைக்கலிட்டு இருக்கும்போது தான் நம்ம ஃபஸ்ட் டைம் நான் சந்துரு மேத்ஸ் வீடியோவே பார்க்கேன். சந்துரு சார்னா இன்ட்ரொடக்ஷன் ஆகுது. அப்போ வரைக்கும் எனக்கு தெரியாது. வீடியோ அப்புறம் ஃபஸ்ட் டைம் அப்போ தான் பார்க்கேன். வைக்கலிட்டு இருக்கும்போது கொண்டு இப்போ வண்டி போயிடுச்சு. அடுத்து வண்டி வர்றப்போ பக்கத்தில் ஒரு மாமரத்துக்கு கீழே உட்காந்து வீடியோ பார்த்துருக்கப்போ தான் அந்த ஒரு ஃபைன் நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு. ஆனால் நான் 12th ஃபிக்ஸட் ஆகிட்டேன். போனால் டிஃபென்ஸ் தான் போகணும் அப்படின்ட்டு. இப்போ வரைக்குமே நான் என்னோடய 18க்கு அப்புறமே 2 கவர்மெண்ட் ஜாப் தமிழ்நாடு போலீஸ் வந்துச்சு, ஒரு குரூப் 4 வந்திருக்கு. நான் எதுவுமே அட்டன் பண்ணலை. போனால் டிஃபென்ஸ் தான் போகணும் அப்படின்ட்டு ரொம்பவே ஸ்ட்ராங் ஆகிட்டேன். ரீசன்னா புல்வாமா அட்டாக் வந்து என்ன ரொம்பவே பாதிச்சிருச்சு. ஸ்பெசிஃபிக்காக போனால் டிஃபென்ஸ் தான் போகணும் அப்படின்ட்டு டிசைட் பண்ணிட்டேன். அடுத்து ஃபேமிலினால் நல்ல காலேஜ் ஜாயின் பண்ண முடியல. சரி கிடைச்ச காலேஜ் ஜாயின் பண்ணிக்கிறோன்ட்டு ஒரு இன்ஜினியரிங் BE கோர்ஸ் போட்டு விட்டேன். அடுத்து ஒர்க்கு போயிட்டுருக்கணும். அப்போ தான் நான் சொன்னல, அப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வீடியோ பார்த்தேன். சரி CSFI நல்ல போர்ஸ்ன்னு சொன்னாங்க. என்னதெல்லாம் யோசிக்கல. ஒரு 3 daysக்கு அப்புறம் அதே சேனலில் சந்திர மேத்ஸ் நம்ம சேனல்லையே அதோட கோர்ஸும் கொடுத்துட்டாங்க 699 அப்படின்ட்டு. அந்த வேலை பார்த்த சேலரி ஒரு 3 daysக்கு அப்புறம் வாங்கி உடனே கோர்ஸும் பை பண்ணிட்டேன். ஆனால் உடனே படிக்க ஆரம்பிக்கல. விளையாட்டுத்தனமாக எல்லாம் பண்ணியாச்சு. அப்போ எனக்கு ஒரு 18 வயசு 19 வயசு இருக்கும். விளையாட்டுத்தனமாக ஆகிடுச்சு. ஆனால் அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக படிக்க ஆரம்பித்தேன். ஃபஸ்ட்டு ரீசனிங்லேருந்து எதில் கொஞ்சம் வீடியோவாக இருக்கும் அதை தான் எடுத்து படித்தேன். 2 வீடியோ ஒரு வீடியோ இருக்குது. ஆர்டராக லைன்லாம் படிக்கல. சின்னதாக இருக்கா எடுத்து படிச்சுக்கிட்டு இருந்தேன். அடுத்து போகவே அடுத்து காலேஜ் போகணும். இந்த மாதிரி கிடைச்ச ஒர்க்குக்கு போகணும். அடுத்து ஈவினிங் வந்து படிக்க அப்படின்ட்டு ஓரளவு முடிச்சிட்டேன். அதாவது நம்ம இப்போ அசாம் ரைபிள்ஸ் நான் கிளம்புறதுக்கு முன்னாடியே அந்த CSF ஃபயர் கோர்ஸில் ஆல்மோஸ்ட் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிட்டேன். GK பார்ட்டை தவிர. GK பார்ட்டில் எனக்கு ஏன் இன்ட்ரெஸ்ட் இல்லைனா அந்த ஏன்சியன்ட் ஹிஸ்ட்ரி பாலிட்டி அதெல்லாம் நான் படிக்கவே கிடையாது இது வரைக்கும். இப்போ வரைக்கும் நான் படித்தது இல்லை. ஆனால் GK பார்ட்டில் ஸ்டாட்டிக் GK, ஸ்போர்ட்ஸு, பேர்ட்ஸ், அனிமல்ஸ் பற்றி அதெல்லாம் நிறையா படிச்சிருக்கேன். ஆனால் இந்த ஏன்சியன்ட் ஹிஸ்ட்ரி பாலிட்டி அந்த மாதிரி படித்தது இல்லை. நான் அப்போவே அசாம் ரைபிள்ஸ் போகிறதுக்கு முன்னாடியே கிளியர் பண்ணிட்டேன். ஓரளவுக்கு கவர் பண்ணிட்டேன்.
என்னோடய ஃபஸ்ட்டு செலெக்ஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த லடாக் அது போஸ்ட் பண்ணிட்டு, அடுத்து செகண்ட் ஒன் என்னென்னா சிஎஸ்எஃப் ஃபயரில் ஃபிசிக்கல் அட்டன் பண்ணியிருக்கேன். சேம் டைமில் அக்னி பாத் வந்துச்சு. நான் எனக்கு எது பெஸ்ட்டுன்னு பார்த்தா சிஎஸ்எஃப் ஃபயர் அப்படின்ட்டு நான் சிஎஸ்எஃப் ஃபயரே சூஸ் பண்ணிட்டேன். ரெண்டாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா CRPF HCM எக்ஸாம் எழுதினேன். அதில் ஒரு 58 தான் ஸ்கோர் பண்ணியிருக்கேன். அது இன்னும் ரிசல்ட் வரல. அண்ட் தென் அடுத்து வந்து CSF HCMல டிவி டாக்குமெண்டேஷன் முடிச்சு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இப்போ தான் நம்ம அசாம் போலீஸ் நோட்டிஃபிகேஷன் வருது. நோட்டிஃபிகேஷன் அப்போவுமே நான் டிசைட் பண்ணிட்டேன், இதில் நம்ம கரெக்டாக போய் ஆகணும். சிஎஸ்எஃப் ஃபயர் நம்ப முடியாது, இனி எத்தனை வருஷம் ஆகுதோ அப்படின்ட்டு இதில் நம்ம போய் ஆகணும் அப்படின்ட்டு அப்போவுமே டிசைட் பண்ணிட்டேன். நம்ம என்கிட்ட சோஷியல் மீடியா அப்போலாம் எதுவுமே கிடையாது. நான் இப்போ வரைக்குமே இன்ஸ்டா யூஸ் பண்ணது கிடையாது. ஃபேஸ்புக் வந்து என்னோடய 12th டைமில் யூஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் நான் இப்போ 4 இயர்ஸாக அதோட அந்த பக்கமே போனது கிடையாது. வாட்ஸ்அப்பு, சேட், டெலிகிராம் இது மட்டும்தான் இருந்துச்சு. சரி, கவர்மெண்ட் ஜாப் போனதுக்கப்புறம் தான் வாட்ஸ்அப்பு யூஸ் பண்ணிட்டு வாட்ஸ்அப்பு அன்றைக்கே அன்இன்ஸ்டால் பண்ணிவிட்டேன். நோட்டிஃபிகேஷன் பார்த்ததுக்கப்புறமே அன்றைக்கே அன்இன்ஸ்டால் பண்ணிவிட்டேன். டெலிகிராம் என்ன ரீசன் அன்இன்ஸ்டால் பண்ணேன் அப்படின்னா, டெலிகிராமில் எப்படின்னா நான் சந்துரு மேத்ஸ் ஆஃபீஸில் தான் நிறையா சம்ஸ் நானுமே சால்வ் பண்ணேன். நானுமே மெசேஜ் பண்ணியிருக்கேன் பாருங்கள். டிஃபென்ஸ் ஸ்டடின்னு என்னோட நேமு, ஆலிஸா ஃபெலிக்ஸனை நான் டிபியாக வச்சுருந்துருப்பேன். அப்போது நான் படித்தது எல்லாமே இங்கிலீஷில் படிச்சிருக்கேன். சிபி, எம்பி, காஸ்ட் ப்ரைஸ், மார்க்கெட் ப்ரைஸ், செல்லிங் ப்ரைஸ் அப்படின்ட்டு எல்லாம் இங்கிலீஷில் படித்ததுனால எனக்கு தமிழ் தெரியலை. தமிழ் அதுக்கு மொழி மாற்றம் தெரியல. ஒரு மேக்ஸ் ஒரு சம்மு ஒருத்தங்க சென்ட் பண்ணியிருந்தாங்க. அதை சால்வ் பண்ணதுக்கு அடக்கு விலை அப்படின்னா என்னென்னு நான் மென்ஷன் பண்ணியிருந்தேன். அதுக்கு நக்கலாக டெத் ப்ரைஸ் அப்படின்னு போட்டிருந்தாங்க. என்னடா நம்ம டெத் ப்ரைஸ் ஒன்று படிக்கவே இல்லையே, ஆனால் அடக்கு விலைன்னு இது நம்ம எம்பி, சிபி, எஸ்பின்னு தான் படிச்சிருக்கோம், டெத் ப்ரைஸ்னு ஒன்று படிக்கவே இல்லை அப்படின்னு கேட்டது. அது கீழே அவங்க சேர்ந்து ஒரு 2 3 அண்ணாக்கு அவங்க சப்போர்ட் மாதிரி நக்கலாக பேசிக்கிட்டே இருந்தாங்க. நான் ஒரு அண்ணன்ட்ட போய் மெசேஜ் பண்ணியிருந்தேன், என்னன்னா இப்படி பேசுகிறீங்க, ஸ்டடியில் விளாடாதீங்கண்ணா அப்படின்ட்டு. அது இப்போ கூட நம்ம குரூப்பில் இருக்குது, நான் பார்த்தேன். அந்த அண்ணன், தம்பி இது கூட தெரியல, நீ ஃபெயிலுப்பா அப்படின்னாங்க. ஏன்னா டெத் ப்ரைஸ் ஒன்று இல்லவே இல்லை, நீங்களாக சொல்கிறீங்களே அப்படின்னு. இல்லை இருக்குது, நீ இழுத்து இல்லாட்டி ஃபெயில் அப்படின்னா. ஓகே, நான் ஃபெயில் இல்லை, நான் கவர்மெண்ட் ஜாப் வாங்கிட்டு வந்து நான் பாஸ்ன்னு சொல்கிறேன்னே அப்படின்ட்டு டெலிகிராம் அன்னைக்கே அன்இன்ஸ்டால் பண்ணிட்டேன். அடுத்து என்கிட்ட ஷேர் மட்டும் ஷேர் சாட்டுமே நான் டெலிட் பண்ணிட்டேன். என்கிட்ட இருந்தது யூடியூப்பும் சந்துரு மேத்ஸ் சேனல் ஒன்று தான். இது 2 மட்டும்தான் என்கிட்ட இருந்துச்சு, யூடியூப்பும் சந்துரு மேத்ஸும். யூடியூப் எதுக்குன்னா நான் அந்த ரேலியோட அப்டேட்டிங் தெரிஞ்சதுக்காண்டி நிறையா நான் ஷார்ட்கட்ஸுமே படிக்கிறேன்னு யூடியூப் வச்சுருந்தேன். சந்துரு மேத்ஸ் கோர்ஸ் தான் ஃபுல் டைமாக படிக்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் ஜனவரி டயத்துலலாம் ஆல்ரெடி ஆல்மோஸ்ட் முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் ஃபுல்லாகவே உட்காந்து படிக்க ஆரம்பிச்சிட்டேன். எப்படின்னா ஒரு 12 to 13 ஹவர்ஸ். என்னோடய சுச்சுவேஷனுக்கு எப்படின்னா நான் காலேஜும் போனோம், சம்டைம்ஸில் ஒர்க் கிடச்சா ஒர்க்குங்க போனோம். அந்த ஈவினிங் டயத்துக்கு அப்புறம் தான் ஒரு 12 ஈவினிங் அப்புறம் நான் படிக்கிற மாதிரி இருந்துச்சு. அதில் நான் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு இம்பார்ட்டன்ட் பர்சன்ஸ் கூடலாம். அப்படின்றப்போ இந்த இதில் காலேஜ் போகணும், ஒர்க்குக்கு போகணும், படிக்கணும், ஃபேமிலியும் பார்க்கணும் அப்படின்றப்போ நிறையாவே கஷ்டமாக தான் இருந்துச்சு. டிஸ்ட்ராக்ஷன் நிறையாவே இருந்துச்சு. ஊரில் அது இதுன்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்குன்னு நம்ம யார் சொன்னாலும் நம்மளோட வே மாற்ற முடியாதுல்ல. இப்போ என்ன விடுங்க, இப்போ நம்ம 2022 சந்துரு மேத்ஸ் வீடியோக்குள்ளே ஒரு அண்ணா மெசேஜ் பண்ணியிருக்காங்க, சந்துரு இஸ் குட் ஃபார், அதாவது தமிழ்நாடு ஸ்டூடெண்ட்ஸு SHGD போகிறதுக்கு சந்துரு தான் பெஸ்ட்டு அப்படின்ட்டு. அதே அவங்க தான் இப்போ 23ல் சந்துரு இஸ் ஃபேக் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்றப்போ யார் எப்போ எப்படி வேணால் மாறுவாங்க. அதுக்காண்டி அவங்க அப்படி சொல்லிட்டாங்களே, அவங்க இப்படி சொல்லிட்டாங்கன்னு அப்படிலாம் கிடையாது. நான் லடாக் போகிறதுக்கு முன்னாடி நான் ரன்னிங் போகிற பாலத்துக்கு சைடில் ஒரு 3 உட்காந்துக்கிட்டு இருந்தாங்க. இவெல்லாம் என்ன ஓட போகிறா, இவெல்லாம் ஓடி இவ தான் கவர்மெண்டாக வேலை வாங்க போகிறா அப்படின்னு சொன்னவங்க. நான் லடாக் போயிட்டு நான் ஃப்ளைட்லாம் பறந்ததுக்கப்புறம் பார்த்துட்டு வாங்க மாப்பிள்ள அப்படின்ட்டு கூப்பிட்ட ஒரு தருணமும் இருக்குது. இப்போவுமே எனக்கு ஞாபகம் இருக்குது. இப்போ கூட பார்த்தீங்கன்னா நான் செலெக்ஷன் அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு அவ்வளோவா என்னை கண்டுக்கிற மாட்டாங்க, சும்மா போய் நான் பாட்டில் போயிட்டே தான் இருப்பேன். யூடியூப்பில் என்ன ஃபோட்டோ வந்ததுக்கப்புறமே கொஞ்சம் ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்கிற மாதிரி தெரியுது. அப்படின்றப்போ யார் எப்போ எப்படி வேணாலும் மாறுவாங்க. நம்ம அதுக்காண்டி நம்மளோட வே நம்மளோட வே கரெக்டாக இருக்கா, அது நம்ம போய்கிட்டே இருக்கலாம். அடுத்து நான் செலெக்ஷன் போனதை பற்றி சொல்கிறேன். இதான் ஒரு 4 செலெக்ஷன் தான் நான் அட்டன் பண்ணியிருக்கேன். செலெக்ஷன் ஆனது எப்படின்னா, எங்களுக்கு ஜூன் 5 ஃபஸ்ட்டு கூப்பிட்டுருந்தாங்க ஃபிசிக்கலுக்கு. அப்படின்றப்ப என்கிட்ட அமௌண்ட்டும் அந்த டயத்தில் அவ்வளோ ஒர்க் இருக்காது. அந்த டயத்தில் என்னென்னா நாற்று சுமக்கிறதுல கோடையில் நாற்று சுமப்பாங்க, அது எல்லோரும் போட மாட்டாங்க. நல்ல கிணறு தண்ணி வசதி இருக்கும் தான் போடுவாங்க. அப்படின்றப்போ கொஞ்சம் ஒர்க் தான் இருக்கும். அது வைக்கலில் கொஞ்சம் நான் அமௌண்ட் சேர்த்து வச்சுருந்தேன். இந்த 2 அமௌண்ட் வச்சு அடுத்து நான் ஷெட்யூல் காஸ்ட் அப்படின்றப்போ எனக்கு ஸ்காலர்ஷிப் கொஞ்சம் ப்ரொவைட் பண்ணுவாங்க. அது 2 வச்சு தான் நான் செலெக்ஷன் மூவ் பண்ணேன். அது 2மே எனக்கு எனஃபாக இருந்துச்சு. நாங்கள் போயிட்டு வரதுக்கு எல்லாமே எனஃபாக இருந்துச்சு. சந்துரு மேத்ஸ் யூடியூப் சேனலில் கீழே நான் மென்ஷன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அசாம் ரைல்ஸ் போகிறேன், என் கூட யாராவது வரீங்களா அப்படின்னு மென்ஷன் பண்ணேன். ஒரு 4-5 அண்ணாக்கார் வந்தாங்க. அடுத்து டெலிகிராம் ஒரு குரூப் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் இன்ஸ்டால் பண்ணிட்டேன். அதுக்கு டெலிகிராம் வர சொன்னாங்க. என்கிட்ட இன்ஸ்டா எதுவுமே இல்லை, அதுக்காண்டி தான் டெலிகிராம் நான் டவுன்லோட் போட்டேன். அதுக்கப்புறம் கம்பைனாக போனோம், ட்ரெயின் புக் பண்ணி போனால் அசாமில் போய் ஒரு செலெக்ஷனுக்கு 2 நாள் முன்னாடி போயாச்சு. 5ஆந்தேதி செலெக்ஷன், 3ஆந்தேதி நாங்கள் போயிட்டு அங்கே போய் ட்ராப் ஆகுதோம்.
அடுத்து 5ஆம் தேதி ஃபிசிக்கல். எனக்கு ஃபிசிக்கல் வந்து நான் ஆல்ரெடி அத்லெட்டிக் ஃபீல்டு அப்படின்றப்போ நான் டிஸ்ட்ரிக்ட் லெவலில் மேட்ச்லாம் ஸ்கோர் பண்ணியிருக்கேன், ஸ்டேட் சாம்பியன்ஸ்லாம் போயிட்டு வந்திருக்கேன். ஆனால் ப்ளேஸ் பண்ணது ஸ்டேட் சாம்பியனில் போயிட்டு வந்திருக்கேன் அப்படின்றப்ப எனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உண்டு. எனக்கு ஃபிசிக்கல் ஈஸியாக தான் இருந்துச்சு. அடுத்து அன்னைக்கு மதியமே டாக்குமெண்ட் டிவி, தென் அன்னைக்கு ஈவினிங் வந்து ட்ரேட் டெஸ்ட் வச்சாங்க. தமிழ்நாடு பீப்புள்ஸ் வந்து மோஸ்ட்டாக இப்போது 12 வேகன்சி, இப்போது அதில் 12ல் 5 பேர் தான் செலக்டே இருக்கும். அதுக்குன்னு 12க்கு 5 பேர் தான் போனீங்களான்னு கேட்டால் அதிகமாகவே வந்தாங்க, மோர் தென் 12 வந்தாங்க. ஆனால் செலக்ட் ஆனது 5 பேர் தான். ஏன்னா அந்தளவுக்கு வந்தாங்க. ஒரு அவேர்னஸ் இல்லை. ஃபிசிக்கல் யாருங்க ரன்னிங்கில் யாரும் இல்லை, ஆனால் ஹைட்டில் கலைஞ்சாங்க, ட்ரேட் டெஸ்ட்டில் கலைஞ்சிருக்காங்க. எக்ஸாமில் ஒரே ஒரு அண்ணன் மட்டும்தான் எக்ஸாமில் ஃபெயில் ஆனாங்க. ட்ரேட் டெஸ்ட்டும் பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு கஷ்டம்னு சொல்ல முடியாது, ஈஸி தான். நம்ம சந்துரு சார் வீடியோ போட்லேயும் அதுலேயுமே இருந்துச்சு, ட்ரேட் டெஸ்ட்டை பற்றியே இருந்துச்சு. அதை பற்றி நம்ம படிக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அடுத்து ட்ரேட் டெஸ்ட்டுக்கு அப்புறம் எக்ஸாம் வந்து ஒரு 4 to 5 டேஸ்க்கு அப்புறம் எக்ஸாம் வச்சாங்க. எக்ஸாம் எப்படின்னா எல்லா சேனலுமே இது எஸ்எஸ்சி ஜிடி சிலபஸ் அப்படின்ட்டாங்க. அங்கே அதை நம்பி போனால் அங்கே சத்தியமாக அது கிடையாது. எஸ்எஸ்சி ஜிடி சிலபஸ் அதுவும் டிஃப்ரெண்ட். மேத்ஸில் 20 கொஸ்டின்ஸ். அந்த 20 கொஸ்டின்ஸுமே ஒரே ஒரு டாபிக் தான், மென்சுரேஷன் அப்படின்ற ஒரே ஒரு டாப்பிக்லேருந்து மட்டும்தான் கேட்டாங்க. அந்த ஒரு டாப்பிக்குமே ஃபுல்லாக அட்வான்ஸ் லெவல். 20 கொஸ்டினில் ஒரு 15 கொஸ்டின் அட்வான்ஸ் லெவல், 5 கொஸ்டின் தான் பேசிக் லெவல். அந்த பேசிக் லெவல் கொஸ்டின்ஸ் எப்படின்னா பாயிண்ட்டுக்கு அப்புறம் ஒரு 2 டிஜிட் வர மாதிரி தான் இருந்துச்சு. அந்த மாதிரி எக்ஸாம்ஸ் இருந்துச்சு. அடுத்து ரீசனிங்கும் ஒரு 2-3 டாபிக் தான் பர்டிகுலராக கேட்டிருந்தாங்க. நம்பர் சீரிஸ், அது நம்பர் சீரிஸ் ரொம்பவே டிஃபிகல்ட்டாக கேட்டிருந்தாங்க. சடனாக 1000 இன்க்ரீஸ் ஆகும், சடனாக 0 இங்கே டிக்ரீஸ் ஆகும். அதெல்லாம் மைண்டில் டைம் 3 ஹவர்ஸ் கொடுத்துருந்தாங்க. ஆனால் அப்படியுமே டைம் டிக் பண்ணுற மாதிரி நெகட்டிவ் மார்க் இல்லை, அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக இருந்துச்சு. நெகட்டிவ் மார்க் கிடையாது அதில். அடுத்து இங்கிலீஷ் ஈஸியாக காமனாக தான் இருந்துச்சு. அடுத்து ஜிகே வந்து நான் கரண்ட் அஃபேர்ஸ் மோஸ்ட்லி அந்த டைம் படிக்கலை. நான் ஸ்டாட்டிக்ஸ் ஒன்லி தான், பாலிட்டி, ஏன்ஷியன்ட் ஹிஸ்ட்ரி அந்த மாதிரி நான் படித்ததே கிடையாது. அப்படின்றப்போ எனக்கு அது ஈஸியாக இருந்துச்சு. இது ஈஸியாக இல்லை, கஷ்டமாக தான் இருந்துச்சு. அடுத்து ட்ரேட் டெஸ்ட்டுக்கு ஓரளவு ஈஸியாக இருந்துச்சு. ட்ரேட் ரிலேட்டடாக ஒரு 20 கொஸ்டின் கேட்டிருந்தாங்க, ஓரளவு ஈஸியாக இருந்துச்சு. நான் வந்து சிஎஸ்எஃப் ஃபயர் கோர்ஸ் தான் பண்ணியிருந்தேன். இது எதுக்கு இப்போ சொல்கிறேன் அப்படின்னா, அந்த அண்ணாவே நான் சொல்லியிருந்தேன்ல, சந்தர் அண்ணாவே என்ன பாசிட்டிவ் சொன்ன நெகட்டிவ் சொன்னாங்க. அவங்க சொன்னாங்க, ஒரு வீடியோவில் போட்டிருந்தாங்க, நான் அந்த வீடியோலாம் பார்த்துருந்தேன். 1000 ரூபீஸ்னால் சும்மா இல்லைப்பா, 1000 ரூபீஸ் அப்படின்றது எங்களை மாதிரி பசங்களுக்கு எவ்வளோ பெருசு அப்படின்னாங்க. நான் அந்த 1000 ரூபீஸ் கோர்ஸ் கூட பை பண்ணலை. இது வந்து பெய்டு ப்ரொமோஷனோ வீடியோ ப்ரொமோஷனோ இல்லை. நான் 699 தான் பை பண்ணியிருந்தேன். 699 பை பண்ணி நான் நிறையா படிச்சிருக்கேன். எனக்கே தெரியுது, நான் நிறையவே படிச்சிருக்கேன். அந்த நிறையவே படிச்சிருக்கேன். அதாவது 699க்கு இவ்வளோ படிச்சிருக்கேன் அப்படின்னா இது ஒரே ஒரு கோர்ஸ் தான், சிஎஸ் அப்படின்ற ஒரே ஒரு கோர்ஸுக்கு மட்டும்தான். ஆல் இன் ஆல் கோர்ஸ் 1000 ரூபீஸ். அதில் எல்லாத்துக்குமே இருக்குது. சிடிஎஸ் இருக்குது, டிஃபென்ஸ் இருக்குது, எஸ்எஸ்சி இருக்குது, சிஜிஎல் எல்லாமே இருக்குது. அப்போ அதெல்லாம் பை பண்ணினா எவ்வளவோ நான் கற்றுருக்கலாம். அங்கே போயிட்டு அசாம் ரூல்ஸ் முடிச்சுட்டு எக்ஸாம்லாம் ஈஸியாக எக்ஸாம் எழுதிட்டு வந்தாச்சு. எக்ஸாம் ரிசல்ட்லாம் பார்க்கல, கிளம்பி வந்தாச்சு. ஒரு 1 மந்த் கேப் விடுவாங்க, அப்படி விட்டாங்க அப்படின்ட்டு வந்தாச்சு. அதனால் ட்ரெயினில் வரேன், எக்ஸாம் ரிசல்ட் பாஸு, ஒரே ஒரு அண்ணன் மட்டும் ஃபெயில் அப்படின்னாங்க. அந்த வீட்டுக்கு வந்துட்டு ஒரு 1 மந்த் அப்படியே இருந்துட்டு, அடுத்து மெடிக்கலுங்கிறது எல்லாத்துக்குமே இப்போ யாருமே மெடிக்கல் வந்து 100% யாருமே இருக்கவே மாட்டாங்க. எல்லாத்துக்கும் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருக்குது. நீங்கள் அவர்கிட்ட பேச தான் தெரியும். இப்போ நம்ம தமிழ்நாடு பசங்கள்லாம் ஒவ்வொரு மெடிக்கல் வீடியோவில் நான் பார்த்தோன்னா எல்லாருமே கவனம் பண்ணியிருக்காங்க. அது ப்ரோ எனக்கு அதில் பிரச்சனை, இங்கே பிரச்சனை, அங்கே பிரச்சனை இருக்குது, இங்கே பிரச்சனை இருக்குது அப்படின்ட்டு. ப்யூர்லி எனக்கு தெரிஞ்சு மெடிக்கல் வந்து நம்மளோட பாடி கண்டிஷனை பொறுத்த இருக்குது, லக் பேசிஸ்லேயும் இருக்குது. எனக்குமே ஒரு பிரச்சனை இருந்துச்சு, ஆனால் அவங்க அதெல்லாம் கண்டுக்கவே இல்லை. ஆனால் புதுசாக ஒரு 3 இதை தூக்கி போட்டாங்க. ஷோல்டரில் ப்ராப்ளம், நாக்கு நீளம் எனக்கு கிடையவே கிடையாது. அடுத்து ஃபிங்கரில் ஏதோ ப்ராப்ளம். ஆனால் எனக்கு ரிசல்ட் வரப்போ 2 தான் போட்டிருந்தாங்க, ஷோல்டர் மட்டும்தான் போட்டிருந்தாங்க. நாங்கள் அட்டன் பண்ணுறதுல மெடிக்கல் வந்து டிஃபென்ஸ் யூனிஃபார்ம் போர்ஸ்னாலே தெரியும் மெடிக்கல் கஷ்டம் தான் அப்படின்ட்டு. ஒரு 100 பேர் ஒரு நாள் அட்டன் பண்ணுறாங்கன்னா 10 பேர் தான் டேரக்ட் ஃபிட்டு, மற்ற 90 பேருமே அன்ஃபிட்டு ரீமெடிக்கல் தான். அந்த லிஸ்ட்டில் தான் நானும் வந்தேன். எனக்கு ஒரே ஒரு ஃபால்ட்டு தான் போட்டிருந்தாங்க. அதேமாதிரி அசாம் ரைஃபிள்ஸ் நான் இப்போ போன டெக்னிக்கலில் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, இப்போ நம்ம அதர்ஸ் டிபார்ட்மெண்ட் அப்படின்னா ஒன்று மெடிக்கல், ரீமெடிக்கல் அவங்க அன்ஃபிட்னா வெளியே பற்றிடுவாங்க. ஆனால் இவங்க அப்படி பண்ணலை. ஃபஸ்ட்டு இவங்க டிஎம்இ பண்ணுறாங்க, அடுத்து ஆர்எம்இ பண்ணுறாங்க. அதுலேயும் அவன் ஃபிட் ஆகலை அப்படின்னா சில்ஜார் மெடிக்கல் காலேஜ் அனுப்புகிறாங்க. அங்கேயே ஃபிட் ஆகும், மறுபடியும் இவங்க ஒரு தடவை ரீஎம்இ பண்ணிட்டு தான் அடுத்து அவங்க ஃபிட்டானு டிசைட் பண்ணுறாங்க. அப்படின்னு கொஞ்சம் ஆப்ஷன்ஸ் இருக்குது. இது கொஞ்சம் உள்ளே வரதுக்கு ஒரு சான்சஸாக இருக்குது. ஸ்பெஷல்ஸ் தேங்க்ஸ் அப்படின்னா முழுக்கவே சந்துரு அண்ணா தான். இது என்னோட பக்கத்து ஊர் தான் சந்துரு அண்ணா. முழுக்கமே அவங்க தான் ரீசன். என்னென்னா சத்தியமாக அந்த வீடியோ பார்க்கலாட்டி எனக்கு எதுவுமே தெரிஞ்சிருக்காது. அப்படி இந்த வீடியோ பார்க்கலாட்டியுமே இப்போ என்னோடய ஃப்ரெண்ட்ஸ்லாம் சென்டரில் போய்ட்டு ஸ்டடி இப்போ 10,000 கட்டுறாங்க. ஹாஸ்டல் ஃபீஸ், ஃபுட் காஸ்ட்டுன்ட்டு மந்த்லி 5,000 கட்டிட்டு படிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க இப்போ வரைக்குமே. எனக்கு அந்த ஒரு எதுவுமே கிடையாது. 699 இந்த கோர்ஸ் பை பண்ணியிருக்கேன். ஒரு 7 நோட் வாங்கியிருக்கேன். இப்படி பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு 1000 ரூபீஸ் தான். ஆனால் என் ஃப்ரெண்ட்ஸு ஸ்பெண்ட் பண்ணுறதுலாம் பார்த்தீங்கன்னா எப்போ அதுக்கு பல மடங்கு அதிகமானது. முக்கியமான காரணமாக சந்திரவனை தான் சொல்லணும். ஏன்னா ரொம்ப ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸில் அவ்வளோ ஒரு கோர்ஸ் கொடுக்குறது ரொம்ப கஷ்டம் உண்மையிலே.
உண்மையிலே ரொம்ப கஷ்டம். ஸ்பெஷல் தேங்க்ஸ் டு சந்திரன் அவங்களுக்கு தான் நான் சொல்லணும் கண்டிப்பாக. அடுத்து வந்து இந்த மெடிக்கல் டேத்தில் நான் அன்ஃபிட் ஆகிட்டேன். எனக்கு டேரெக்டாக யாருக்குமே இப்போ கால் பண்ண தோணல. என்னோடய தமிழாசிரியர் கால் பண்ணேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லை பண்ணிவிட்டு ரொம்பவே கான்ஃபிடென்ட்டாக கொடுத்தாங்க. அடுத்து எங்கள் அம்மாவுமே எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக தான் இருந்தாங்க. டெய்லி கால் பண்ணி பேசிட்டு தான் இருந்தாங்க. அம்மாவுமே சப்போர்ட்டிவாக தான் இருந்தாங்க. ஸ்பெஷல் தேங்க்ஸ் அப்படின்னா கண்டிப்பாக சந்திரனை தான் சொல்லணும். உங்களால் தான் இந்த வேலை கிடச்சதுனாலே சொல்லலாம் கண்டிப்பாக. என்னோடய முயற்சி அண்ட் உங்களோட வழிகாட்டுது. பயிற்சி முயற்சியுமே இருந்தாலும் கண்டிப்பாக பண்ணலாம். ஆனால் ஒரு வழிகாட்டுதல் ஒன்று கண்டிப்பாக வேணும். உண்மையிலேயே இப்போ கொஞ்சம் ப்ரௌடாக தான் இருக்குது வேலைக்கு போயிட்டேன் அப்படின்ட்டு. வேலைக்கு போயிட்டு என்னோடய ஃபேமிலி சுச்சுவேஷன் மாறுமா அப்படின்னு தெரியலை. ஆனால் வேலையை போகிறதுக்கு முன்னாடி இப்போ வேலை கிடச்சப்போ எனக்கு ஒரு ஃபீல் இருக்குது. கண்டிப்பாக இதுக்கு முன்னாடி நான் யாராருக்கோ நிறையா பண்ணியிருக்கேன். ஆனால் இதுக்கப்புறம் என்னோடய தாய்க்கு என்னோடய தாய் நாட்டுக்கு நான் உண்மையாக இருப்பேன்னு நினைக்கேன். அவங்க ட்ரூவாக இருப்போம்னு அது மட்டும் எனக்கு அந்த நான் நல்லா பார்த்துப்பேன். தாயும் தாய் நாட்டும் நல்லா பார்த்துப்பேன்னு அந்த ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. கண்டிப்பாக நான் அதை பண்ணுவேன். இன்னும் நிறையா டீட்டெயிலாக சொன்னால் நிறையா சொல்லலாம். எது சொல்லிட்டு நான் ஒரு ப்ரீ பிளான்டாக வந்து நான் பேசுகிறப்போ எமோஷனலாக என்ன மாரியே நான் பேசிகிட்டு இருந்தேன். இப்போ எதுவும் தப்பாக பேசியிருந்தா மன்னிச்சுக்கோங்க.